Hi everyone, welcome to Jairam High Secondary School online classes. Today we are going to see class 7 biology unit 5 reproduction and modification in plants. In the previous video we have started with the parts of the plant, parts of the flower and types of flowers, inflorescence and pollination and fertilization. So today we will see about the method of asexual reproduction in plants. So we have already seen about sexual reproduction in plants, which involves the male and female sex cells called sperm and ovum. With the fusion of sperm and ovum, zygote is formed, which will be developing into an embryo, and the later stages embryo will give rise to a seed. So what are the other methods of reproduction happening in plants? If the plant does not have the male and female sex cells separately, so what type of reproduction the plant will follow? So in this video we are going to see about the various types of asexual reproduction happening in plants and also about modification of plants. What do you mean by asexual reproduction? Asexual reproduction happens without the involvement of male and female sex cells. Like there is no sperm and ovum separately, there is no need of male and female flower separately. So here the asexual reproduction happens without pollination and fertilization. We have already seen in the previous video about pollination and fertilization, which is nothing but pollination means the transfer of pollen grains from anther to stigma of a flower is called as pollination, and the fusion of male and female gamete is called as fertilization, which results in the formation of seeds. So without these two processes, if the reproduction is happening there, then it is called as asexual reproduction. It is otherwise called as vegetative propagation. Since the reproduction happening through the vegetative parts of the plant like root, stem and leaf, it is called as vegetative propagation. Propagation means growing of new plants, extending its new generation. It is called as propagation. So you can see in potato and sugarcane a small eye-like structures which will be later developing into a new plant. So here you can see the parent plant, and from which the vegetative part will be developing into a new plant. So this method of reproduction is called as asexual reproduction. The next method is budding. So in the leaf you can see a small buds on the edges of the leaf, and each bud will be detaching from the parent cell and each one will be developing into a new plant. And this type of budding usually happens in a unicellular fungus called as yeast, where in which the small buds are formed on the surface of the cell and each bud will be detached from the parent cell and each one will be developing into a new yeast cell. In case of plants, the new buds, leaf buds, will be formed on the edges of the leaf as shown in the figure, and these leaf buds will be detached from the parent cell and it will be developing into a new organism. So you can very well see from the diagram. And next method is fragmentation. So fragmentation, fragments means pieces. So Spirogyra, you know very well, this is one kind of filamentous algae. So this method of fragmentation happens in this type of algae. So algae, they are microscopic or macroscopic forms of a microorganism. You can see very well in ponds, rivers, lakes or on a moist surface. So Spirogyra is one kind of algae, and here you can see from the diagram, this is the whole body of an algae, and the whole body will be divided into different fragments, that is different pieces, and each fragment will be developing into a new organism. So like let me explain in Tamil. ஒரு சாக் பீஸ் இருக்குது, அந்த சாக் பீஸை ஒரு மூணு பீஸாக உடைச்சிங்கன்னா அந்த மூணு பீஸுமே நியூ சாக் பீஸாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி தான். ஸோ பீசஸ், ஃப்ராக்மெண்ட்ஸ் ஆர் நத்திங் பட் பீசஸ். ஸோ த ஹோல் பாடி ஆஃப் தி ஆர்கானிசம் வில் பி டிவைடட் இன் டு பீசஸ் அண்ட் ஈச் பீஸ் வில் கிவ் ரைஸ் டு அ நியூ ஆர்கானிசம். ஸோ திஸ் மெத்தட் ஆஃப் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இஸ் கால்ட் அஸ் ஃப்ராக்மெண்டேஷன். ஸோ யூஸ்வலி திஸ் ஹேப்பன்ஸ் இன் ஸ்பைரோகைரா இன் ஆல்கே. Next type of asexual reproduction is spore formation. So this method of asexual reproduction happens mostly in algae, fungi, mosses and ferns. So spores are tiny powdery substance which you can see in the coconut or in the moist bread
ஓகே. ஸோ வீட்டில் நம்ம தேங்காய் மூடிலேயோ இல்லை வந்து மாய்ஸ்ட் ப்ரெட்லேயோ பார்த்தோம்னா சின்ன சின்ன ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் பவுட்ரி சப்ஸ்டன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் ஸ்போர்ஸ். ஸோ அந்த ஸ்போர்ஸ் தான் வந்து அந்த ஃபங்கையோடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு உயிர் கொடுக்குறது, ஓகேவா. ஸோ இந்த ஸ்போர்ஸ் அண்ட் ஆர் அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ், தட் இஸ் டியூரிங் தி ஸ்கார்சிட்டி ஆஃப் வாட்டர் ஆர் டியூரிங் தி ஹை டெம்பரேச்சர் ஆர் வென் தர் இஸ் இன் டெஃபிஷியன்சி இன் நியூட்ரியன்ஸ், தி ஸ்போர்ஸ் வில் பி ரிமைன் டார்மெண்ட், தட் இஸ் இட் டஸ் நாட் டூ எனி மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி, இட் இஸ் லைக் அன் டார்மெண்ட் ஸ்டேஜ், இன்ஆக்டிவ் ஸ்டேஜ். ஸோ டார்மெண்ட் மீன்ஸ் இன்ஆக்டிவ் ஸ்டேஜ். ஸோ டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் தி ஸ்போர்ஸ் ரிமைன்ஸ் டார்மெண்ட் அண்ட் வென் அவர் த ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் ஆர் ரிட்டர்ன், தட் இஸ் வென் அவர் தர் இஸ் அன் அவைலபிலிட்டி ஆஃப் வாட்டர் அண்ட் த டெம்பரேச்சர் இஸ் வெரி ஃபேவரபிள் ஃபார் தி க்ரோத் ஆஃப் தி ஆர்கானிசம் அண்ட் தர் இஸ் சஃபிஷியன்ட் நியூட்ரியன்ஸ், this spores will be developing into a new organism. It will germinate under favorable conditions. So you can see from the diagram, this is spore formation in rhizopus. So rhizopus is one kind of fungus, and here you can see the emergence of spores from the fungus, and these spores will under favorable conditions, this will be developing into a new rhizopus. Okay, so this method is called spore formation. And next we once again we will brief it. So what are the four methods of asexual reproduction? First thing, asexual reproduction happens without the involvement of male and female sex cells. It happens only with the vegetative parts of the plant like root, stem and leaves. The first method in asexual reproduction is vegetative propagation. Second method is budding, and third method is fragmentation, and fourth method is spore formation. So next, children, we are going to see about the modification of plant parts. So what do you mean by modification? Suppose, let me say an example. நம்ம வீட்டில் எப்பயுமே நம்ம அம்மா தான் வந்து சமையல் வேலை பார்ப்பாங்க. ஸோ குக்கிங் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் எப்பயுமே யாருக்கு இருக்கும், நம்ம அம்மாவுக்கு இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம அம்மா எங்கேயும் வெளியே போயிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும், வேலை ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் அப்பா சில சமயம் சமைப்பார். அப்போ அப்பா அம்மாவோட வேலையை எடுத்து செய்கிறாரு இல்லையா, ஸோ அது மாதிரி தான். ஸோ சம்டைம்ஸ் ஒரு பிளான்ட்டோட பார்ட்டுக்குன்னு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்குது. யூ நோ வெரி வெல், ரூட் அப்படின்னா அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணும், அப்சார்ப்ஷன் ஃபிக்சேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். லீவ்ஸ் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் ஃபுட் ப்ரிப்ரேஷன் ப்ராசஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெம் வந்து வாட்டர் அண்ட் மினரல்ஸை ரூட்லேருந்து மற்ற பார்ட்ஸ் ஆஃப் தி பிளான்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பர்டிகுலராக ரூட்டு, ஸ்டெம்மு, லீஃபோட ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இதை தவிர அந்த ரூட்டு, ஸ்டெம், லீஃபு வேறு ஏதாவது அடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிச்சுன்னா தட் இஸ் கால்ட் அஸ் மாடிஃபிகேஷன். ஸோ இன் ஆர்டர் டு கோப் அப் வித் தி சுச்சுவேஷன்ஸ், த பார்ட்ஸ் ஆஃப் தி பிளான்ஸ் ஹவ் பீன் மாடிஃபை டு பெர்ஃபார்ம் வேரியஸ் அதர் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ திஸ் இஸ் கால்ட் அஸ் மாடிஃபிகேஷன். See, for example, roots. You know very well about the functions of the root. It's just water and mineral absorption from the soil. And the primary function of the leaves is food preparation through the process of photosynthesis. And the primary function of stem is to conduct water and food materials to all parts of the plant, that is translocation. So flower in certain plants, roots and stem and leaves, so change their shape and structure to perform the special functions like storage of food, mechanical support and protection. So this is known as modification. So சில சமயங்களில் ரூட்டு, ஸ்டெம்மு, லீஃபு அதோட ப்ரைமரி ஃபங்க்ஷனையும் செஞ்சுட்டு இன் அடிஷனாக ஃபுட் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இல்லை மெக்கானிக்கல் சப்போர்ட்டுக்காகவோ இல்லை ப்ரொடெக்ஷனுக்காகவோ தன்னைத்தானே மாற்றிக்கிச்சுன்னா அது பேர் தான் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ கிளியர், மாடிஃபிகேஷன் இஸ் நத்திங் பட் த plant parts of the plant in addition to their primary function performs other special functions like storage of food, mechanical support and protection. This is called modification. So let us see one by one in detail. First we'll start with modification of fruit. So you know very well the primary function of the root is to fix the plant into the soil and to absorb water and minerals for the food preparation process. So apart from that, sometimes the root will be modified to perform the functions of storage of food particles. Like example, we can see in radish, carrot, turnip and beetroot. See from the diagram, you can see turnip, carrot and sweet potato. So actually these are not fruits or vegetables. நம்ம வந்து ஒரு கேரட்டையோ டர்னிப்பையோ பீட்ரூட்டையோ நம்ம வந்து ஒரு ஃப்ரூட்டு, வெஜிடபிள் அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஆக்சுவலி தே ஆர் தி
ரூட் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்மால் ரூட்ஸ் தே ஆர் மாடிஃபைட் டு ஸ்டோர் ஃபுட். ஸோ ரூட் எப்பயுமே சாயிலுக்கு கீழே அண்டர் தி சாயில் தான் வளரும்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சாயிலுக்கு கீழே சில சமயங்களில் அந்த ஸ்மால் ரூட்ஸ் வந்து ஃபுட் ஸ்டோரேஜ்க்காக மாடிஃபை ஆயிரும். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ஸ்டோரேஜ் மாடிஃபிகேஷன்ஸ். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, கேரட்டு, ரேடிஷு, டர்னிப்பு அதெல்லாம் வந்து ரூட் மண்ணுக்கு கீழே வளருமா இல்லை மண்ணுக்கு மேலே வளருமா? ஏன் ஒரு ஃப்ரூட்டோ வெஜிடபிள் எப்பயுமே ஸ்டெம்மில் மண்ணுக்கு மேலே தானே வளரும், அது என்ன கேரட், ரேடிஷ், டர்னிப், பீட்ரூட் இதெல்லாம் மண்ணு கீழே வளருது, ஏன் வளருதுன்னு எனக்கு அது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ அது எதனால அப்படின்னா, பிகாஸ் தீஸ் ஆர் தி ரூட் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ ஆக்சுவலி ரேடிஷ், கேரட், டர்னிப் அண்ட் பீட்ரூட் தீஸ் ஆர் நாட் ஆக்சுவலி ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிள்ஸ், தீஸ் ஆர் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட். ஸோ ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணும் லீவ்ஸ் எப்பயுமே ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணதுன்னு நம்மளுக்கு தெரியும், த்ரூ தி ப்ராசஸ் ஆஃப் ஃபோட்டோசிந்தசிஸ். ஸோ கடைசியாக அந்த ஃபுட் எல்லாமே என்னவா கன்வெர்ட் ஆகும், ஸ்டார்ச்சாக கன்வெர்ட் ஆகும். ஸ்டார்ச் இஸ் நத்திங் பட் ஒன் ஃபார்ம் ஆஃப் கார்போஹைட்ரேட், தட் இஸ் ஒன் ஃபார்ம் ஆஃப் குளுக்கோஸ். ஸோ நம்மளுக்கு இம்மீடியட்டாக எனர்ஜி தேவை அப்படின்னா குளுக்கோஸ் தான் இம்மீடியட் எனர்ஜி சோர்ஸ். அதே மாதிரி பிளான்ட் வளர்கிறதுக்கும் அதுக்கு எனர்ஜி சோர்ஸ் தேவை. ஸோ அந்த எனர்ஜி சோர்ஸ் குளுக்கோஸ். ஸோ குளுக்கோஸ் நிறையா சேர்ந்தது தான் ஸ்டார்ச். ஸோ ஸ்டார்ச் அப்படிங்கிறது ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல் ஆஃப் பிளான்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ப்ரொடியூஸ் ஆகுது எந்த ப்ராசஸ் மூலமா, ஃபோட்டோசிந்தசிஸ். ஸோ ஒன்ஸ் ஆஃப்டர் ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் இஸ் ஓவர், த ஸ்டார்ச் ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல் ஆஃப் தி பிளான்ட் இஸ் ப்ரிப்பேர்ட். ஸோ ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல், அந்த ஃபுட் மெட்டீரியலை அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஸோ அது லீஃப்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன் அடிஷன் அது நிறையா ப்ரிப்பேர் பண்ணிருச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் இந்த ரூட்லேயும் அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஸோ அதுதான் இந்த ரூட் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ அந்த சில அந்த மாதிரி டைமில் இந்த ரூட்ஸ் எல்லாமே என்னவா மாறிடுவோம், திக் அண்ட் ஸ்வாலன். ஸ்வாலன்னா என்ன, பல்ஜ் ஆகிருக்கிறது. ஓகே, ஸோ திக் அண்ட் ஸ்வாலன். ஸோ இது ஸ்மாலர் ரூட்ஸ், they are thick and swollen. So you can see from the diagram radish or turnip or carrot, அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா, ஸோ ரேடிஷ் இட் இஸ் ஸ்பிண்டில் ஷேப் தட் இஸ் ஸ்வாலன் இன் த மிடில் அண்ட் டேப்ரிங் அதியன்ஸ். முள்ளங்கி பார்த்துருக்கீங்களா, வீட்டில் முள்ளங்கி இருந்தால் எடுத்து பாருங்கள். ஸோ எப்படி இருக்கும், சென்டரில் மட்டும் வந்து ஸ்வாலனாக இருக்கும் அண்ட் ரெண்டு என்ஸ்லேயுமே அது போக போக தின் ஆகிட்டே போகும். ஸோ அதுதான் டேப்ரிங் அதியன்ஸ். ஸோ ரேடிஷ் இட் வில் பி ஸ்வாலன் இன் த மிடில் அண்ட் இட் வில் பி டேப்ரிங் டுவர்ட்ஸ் தி இயன்ஸ். அதே டர்னிப், டர்னிப் ஆர் பீட்ரூட், பீட்ரூட் என்ன ஷேப்பில் இருக்கும், லைக் ஷேப் ஆஃப் அ டாப், டாப்னா என்ன பம்பரம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷேப்பில் இருக்கும் அண்ட் இட் வில் பி ஸ்பெரிக்கல் அட் தி பேஸ். அண்ட் ஒரு கேரட்டோட ஷேப், கேரட்டோட ஷேப் எப்படி இருக்கும், இட்ஸ் கோனிக்கல் அண்ட் ப்ராடர் டாபெக்ஸ் டேப்பரிங் டுவர்ட்ஸ் த பேஸ். ஸோ ஆப்பெக்ஸ் மீன்ஸ் இட் இஸ் தி அப்பர் பார்ட் ஆஃப் தி கேரட். ஸோ கேரட்டோட மேல் பார்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் ரொம்ப ப்ராடாக இருக்கும், அது கீழே வர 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 அப்படியே பேஸ்க்கு வர வர அது சின்னதாகி கீழே வரும்போது டிப்பாகிட்டா மாறிடும். ஸோ இது மூணுக்குமே வித்தியாசம் தெரியுதா? ஸோ இந்த டயக்ராமை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். ஸோ யூ கேன் சி, ஸோ டர்னிப் ஆர் பீட்ரூட், ஸோ இட் வில் பி வெரி பல்ஜ்டு அண்ட் ஸ்பெரிக்கல் அட் தி பேஸ். வேரஸ் கேரட் இட் வில் பி பல்ஜ் ப்ராட் அட் தி ஆப்பெக்ஸ். ஸோ டுவர்ட்ஸ் த பேஸ் இட் டேப்பர்ஸ், கீழே வர வர அது மெல்லிஸ் ஆயிடுது. அதே ஸ்வீட் பொட்டேட்டோ ஆர் ரேடிஷில் பார்த்தீங்கன்னா இட் வில் பி ஸ்வாலன் இன் த மிடில் அண்ட் டுவர்ட்ஸ் த டூ எட்ஜஸ் இட் வில் பி டேப்பரிங். ஸோ தீஸ் ஆர் தி த்ரீ டைப்ஸ் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட் ஃபார் ஸ்டோரேஜ் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே ரிச் இன் கார்போஹைட்ரேட்ஸ், இது எல்லாமே ரிச் இன் குளுக்கோஸ். ஸோ நம்ம இந்த டர்னிப்போ, கேரட்டோ, ஸ்வீட் பொட்டேட்டோவோ எதுனாலுமே இது எல்லாமே வந்து ஃபுட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம், இது எல்லாமே ரிச் இன் ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீஸ் ஆர் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஃப்ரூட். ஸோ நெக்ஸ்ட், மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஃப்ரூட் ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட். ஸோ யூ நோ வெரி வெல், ரூட் தான் ஒரு பிளான்ட்டுக்கு சப்போர்ட்டை கொடுக்குது, இட் ஃபிக்ஸஸ் தி பிளான்ட் டு த சாயில். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் சில சமயம் இந்த ரூட் வந்து வேறு மாதிரி மாடிஃபை ஆகிருக்கும், எதுக்காகனா மெக்கானிக்கல் சப்போர்ட். ஸோ ஃபர்ஸ்ட் திங், ப்ராப் ரூட்ஸ். ப்ராப் ரூட்ஸ் எக்ஸாம்பிள் யூ கேன் சி இன் பானியன் ட்ரீ. பானியன் ட்ரீ ஆலமரம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ கோயிலெல்லாம் நம்ம பார்க்கலாம், பெருசாக இருக்கும் ஒரு ஆலமரம், அரசமரம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா அதோடைய வேர் எல்லாமே மண்ணுக்கடியிலையும் இருக்கும், அதுக்கு மேலே மண்ணுக்கு மேலேயும் இருக்கும். ஸோ யூ கேன் சி ஃப்ரம் தி டயக்ராம், திஸ் இஸ் அன் டயக்ராம் ஆஃப் அன் பானியன் ட்ரீ, ஆலமரம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே மேலே இருந்து தொங்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே என்னது, ரூட்ஸ். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன். ஸோ சின்ஸ் த ட்ரீ இஸ் வெரி லார்ஜ் அண்ட் இட் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் டு ஹோல்ட் இட் இந்த சாயில், ஸோ அதுக்காக இந்த ரூட்ஸ் எல்லாமே மேலே மாடிஃபை ஆகிருக்கு. எதுக்காக அப்படின்னா ஃபார் சப்போர்ட்காக, ஓகேவா, ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட். ஸோ ப்ராப் ரூட்ஸ்
It's present in banyan tree. These are large and huge and it needs support not to tilt and fall down. So and the banyan tree romba pressa irukkradunala adu saanju vilundra koodadhu abingiradhukaga adodi roots vandu enga present a iruka eppoyume root vandu mannu kadila dhaan present a irukum ana banyan tree la roots vandu mannukku melayum upside to the soil thalagila vandu thongittirukku edukaga andha அந்த ட்ரீ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அது வந்து டில்ட் ஆக்கி கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்காக இந்த ப்ராப் ரூட்ஸ் வந்து பேனியன் ட்ரீல ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ரூட் இஸ் டில்ட் ரூட். யூ கேன் சி சுகர் கேன் அண்ட் மெய்ஸ். சுகர் கேன் கரும்பு இருக்கு இல்லையா. ஸோ கரும்பில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் போர்ஷன் மண்ணுக்கு மேலே வளர்ந்துருக்கும், ரூட் வந்து கீழே இருந்திருக்கும். ஸோ அந்த பிளாக் கலர் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி வேராட்டம் இருக்கும், ஸ்மால் ஸ்மால் ரூட்ஸ் யூ கேன் சி ஆன் தி ஸ்டெம் ஆஃப் இ சுகர் கேன். ஸோ எப்படி அங்கே எப்படி ரூட் வந்து ஸ்டெம்ல வளர்ந்திருக்கு அப்படின்னா தீஸ் ஆர் நத்திங் பட் அட்வென்டிஷியஸ் ரூட்ஸ். தே அரைஸ் ஃப்ரம் தி நோட்ஸ் இன் கிளஸ்டர் ஆர் தி பேஸ் ஆஃப் தி ஸ்டெம். ஸோ ஸ்டெம்மோட பேஸ்லேருந்து ஒரு கிளஸ்டராக அரைஸ் ஆகிறது தான் இந்த அட்வென்டிஷியஸ் ரூட்ஸ். ஸோ ரூட் அப்படின்னா எப்பயுமே மண்ணு கிளராக வரணும், பட் அட்வென்டிஷியஸ் ரூட்ஸ் தீஸ் ஆர் தி ரூட்ஸ் விச் க்ரோ அப்பார்ட் ஃப்ரம் தி ரூட். கீழே ரூட் இல்லாமல் மேலே ஸ்டெம்மில் வளர தான் அட்வென்டிஷியஸ் ரூட்ஸ். திஸ் இஸ் ஆல்சோ மென்ட் ஃபார் அடிஷ்னல் சப்போர்ட். ஸோ இதில் நம்ம பார்க்கலாம் ஸ்டில்ட் ரூட்ஸ். ஸோ இதுதான் இந்த கரும்போட டயக்ராம். இது வந்து நார்மலாக ப்ரெசென்ட் ஆகிருக்க ரூட்டு. ஸோ திஸ் ரூட் திஸ் ஆரோ மார்க் ஷோன் ஹியர் நோ. ஸோ திஸ் ரூட் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஃபிக்சேஷன் ஆஃப் தி சுகர் கேன் ஸ்டெம் இன் டு தி சாயில். வேரஸ் யூ கேன் சீ ஹியர் ஸ்மால் ஸ்மால் ரூட்ஸ் இன் தி ஸ்டெம். இட்ஸ் அ கிளஸ்டர் ஆஃப் ரூட்ஸ் இன் தி ஸ்டெம் விச் அரைசஸ் ஃப்ரம் தி நோட். ஸோ நோடில் அரைஸ் ஆகிற ரூட்ஸ் தான் இந்த ஸ்டில்ட் ரூட்ஸ். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ மெயின்லி மென்ட் ஃபார் எக்ஸ்ட்ரா சப்போர்ட். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஒன் டைப் ஆஃப் ரூட் மாடிஃபிகேஷன். அண்ட் நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ரூட்ஸ் இஸ் கிளைம்பிங் ரூட்ஸ். சம்டைம்ஸ் பீட்டில், பிளாக் பேப்பர், நோட்ஸ் அண்ட் இன்டர் நோட்ஸ் தே பியர் ரூட்ஸ் ஃபார் கிளைம்பிங் பர்பஸ். பீட்டில் வெத்தலை செடி, வெத்தலை கொடி பார்த்துருப்போம். ஆக்சுவலாக வெத்தலை செடின்னு சொல்ல மாட்டோம், வெத்தலை கொடின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா கொடி அப்படின்னாலே அது எப்பயுமே வந்து படர்ந்து போயிட்டு இருக்கும். ஸோ பிளாக் பேப்பர் மிளகு இருக்கு இல்லையா. ஸோ மிளகும் பார்த்திங்கன்னா செடியாக இருக்காது, ஸோ கொடியாக தான் இருக்கும். ஸோ இந்த டயக்ராமில் நம்ம பார்க்கலாம் பீட்டிலில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ராவாக மாடிஃபை ஆகிருக்கு ஃபார் எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டுக்காக. ஸோ திஸ் இஸ் அ மாடிஃபிகேஷன் ஆஃப் ரூட். ஸோ தீஸ் ஆர் தி த்ரீ டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட் மென்ட் ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட். ஃபர்ஸ்ட் திங் இஸ் ப்ராப் ரூட் விச் யூ கேன் சி இன் பானியன், அண்ட் செகண்ட் டைப் ஸ்டில்ட் ரூட் விச் யூ கேன் சி இன் சுகர் கேன், அண்ட் தேர்ட் டைப் ஆஃப் ரூட் இஸ் கிளைம்பிங் ரூட்ஸ் விச் யூ கேன் சி இன் பீட்டல் அண்ட் பிளாக் பெப்பர். ஸோ தீஸ் ஆர் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட் மென்ட் ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட். ஸோ நெக்ஸ்ட் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட்ஸ் ஃபார் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச். வாட் இஸ் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச்? ஸோ யூ நோ வெரி வெல் லைக் ஆல் அதர் அனிமல்ஸ் பிளான்ஸ் ஆல்சோ ரெஸ்பயர். ஸோ பிளான்ஸ் ஆல்சோ டேக் இன் ஆக்சிஜன் அண்ட் கிவ் அவுட் கார்பன் டை ஆக்சைட் டியூரிங் தி ப்ராசஸ் ஆஃப் ரெஸ்பிரேஷன், அண்ட் டியூரிங் தி ப்ராசஸ் ஆஃப் ஃபோட்டோசிந்தசிஸ் இட் டேக்ஸ் இன் கார்பன் டை ஆக்சைட் அண்ட் கிவ்ஸ் அவுட் ஆக்சிஜன். ஸோ இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் ரெஸ்பிரேஷன் இந்த ரெண்டு ப்ராசஸ்க்குமே ஆக்சிஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைட் இன்டேக் அண்ட் அவுட்புட் இருக்கும். ஸோ இது பேர் தான் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச். ஸோ இன் சம் ஆஃப் தி plants like Avicennia, this is a tree in mangroves or swamps. இந்த சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி யூ கேன் சீ திஸ் இன் வெஸ்ட் பெங்காலில் பார்க்கலாம் அப்படின்னா இந்த அமேசான் ஃபாரஸ்டில் இருக்கும் இல்லையா சதுப்பு நில காடுகள். ஸோ அந்த மாதிரி ஸ்வாம்ஸ் ஆர் மேங்க்ரூவ்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல தீஸ் ரூட்ஸ் வில் பி ப்ரெசன்ட் அபவ் தி கிரவுண்ட் ஃபார் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச். ஸோ நீங்கள் சேராக மண்ணாக இருக்க ஒரு இடத்த யோசிச்சு பாருங்கள், அது ரொம்ப கிளாக்டாக ரொம்ப கட்டியாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஏரியேஷன் உள்ளார ரூட்டுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ரூட்டுக்கு தேவையான ஏர் வந்து அவ்வளோவா கிடைக்காது. ஸோ அதுக்காக அந்த ஏரை கிராஸ் பண்ணுறதுக்காக சில சமயங்களில் அந்த ரூட்ஸ் வந்து கிரவுண்டுக்கு மேலே போய் வளருது. ஸோ அந்த டைப் ஆஃப் ரூட்ஸ் தான் வந்து மாடிஃபிகேஷன்ஸ் ஃபார் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச். ஸோ தீஸ் ரூட்ஸ் ஆர் இராக்ட் வித் நியூமரஸ் ஸ்போர்ஸ். ஸ்போர்ஸ்னால் என்ன, நிறைய ஹோல்ஸ். ஸோ நம்ம ரெஸ்பயர் பண்ணணுன்னா நம்மளுக்கு ரெண்டு ஹோல்ஸ், நோஸ் அப்படின்ல ரெண்டு ஹோல்ஸ் இருக்கா, அந்த ஹோல்ஸ் வழியாக தான் ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் உள்ளார போயிட்டு வெளியே வருது. ஸோ அதே மாதிரி ஒரு பிளான்ட்டுக்குள்ளார அந்த ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் வெளியே போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஸ்டொமேட்டா அப்படின்னு ஒரு பார்ட்டு லீஃபில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ லீஃபோட அண்டர் சைடில் ஸ்டொமேட்டா அப்படின்னு ஒரு பார்ட் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த ஸ்டொமேட்டா மூலியமாக தான் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச் எப்பயுமே நடக்கும். ஸோ இன் அடிஷன் இந்த மாதிரி மேன்க்ரூவ் ஃபாரஸ்ட்டில் வளரக்கூடிய பிளான்ஸ்க்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜனோ கார்பன் டை ஆக்சைடோ கிடைக்காததுனால அது மண்ணை விட்டு வெளியே வந்து
தேவையான அளவுக்கு ஆக்சிஜனையும் கார்பன் டை ஆக்சைடையும் எடுத்துக்குது. ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் ரூட்ஸ் பேர் நம்ம என்ன சொல்கிறோம், ப்ரீத்திங் ரூட்ஸ் ஆர் நியூமட்டோஃபோர்ஸ். சின்ஸ் இட் கண்டெய்ன்ஸ் மெனி போர்ஸ், நிறையா ஹோல்ஸ் இருக்கிறதுனால இட் இஸ் கால்ட் அஸ் நியூமட்டோஃபோர்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் மாடிஃபிகேஷன் ஆஃப் ரூட்ஸ் மென் ஃபார் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச். ஸோ யூ கேன் சீ ஃப்ரம் தி டயக்ராம் திஸ் இஸ் அ அவிஷினியா விச் கேன் க்ரோ இன் தி ஸ்வாம்ப் ரீஜியன். ஸோ சதுப்பு நில காடுகளில் வளரக்கூடிய ஒரு டைப் ஆஃப் பிளான்ட்டு. ஹியர் யூ கேன் சீ தி ரூட்ஸ், இது எல்லாமே ரூட்ஸ் விச் க்ரோஸ் அபவ் தி கிரவுண்டு. ஸோ தி ரூட்ஸ் ஆர் எரெக்ட் வித் நியூமரஸ் போர்ஸ் அண்ட் தீஸ் ரூட்ஸ் ஆர் கால்ட் அஸ் ப்ரீத்திங் ரூட்ஸ் ஆர் நியூமட்டோஃபோர்ஸ். ஸோ தீஸ் ஆர் தி டைப்ஸ் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் இன் ரூட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் ஹியர் யூ கேன் சி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட் ஃபார் கேஷஸ் எக்ஸ்சேஞ்சுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், வேண்டா. ஸோ வேண்டா இஸ் அன் எபிஃபயட்டிக் பிளான்ட் விச் க்ரோஸ் ஆன் ட்ரீஸ். ஸோ இன்னொரு சர்ஃபேஸ் மேலே போய் க்ரோ ஆகிற பிளான்ட் பேர் தான் எபிஃபயட்டிக் பிளான்ட். எப்பயுமே ஒரு பிளான்ட் வந்து எங்கே க்ரோ ஆகும், நார்மலி சாயிலில் தான் க்ரோ ஆகும். ஆனால் ஏற்கனவே இது ஒரு ட்ரீ, அந்த ட்ரீலேருந்து இன்னொரு பிளான்ட் வளருது இல்லையா. ஸோ இந்த மாதிரி வளரக்கூடிய பிளான்ஸ் பேர் தான் எபிஃபயட்டிக் பிளான்ட் விச் க்ரோஸ் ஆன் ட்ரீஸ். தீஸ் எபிஃபயட்டிக் பிளான்ஸ் விச் கண்டெயின் அ ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிஷ்யூஸ் கால்ட் அஸ் வெல்லாமன் டிஷ்யூஸ் விச் இஸ் மென் ஃபார் அப்சார்ப்ஷன் of moisture. So ஈரப்பசைய உறிஞ்சறதுக்காக இதில் வந்து வெல்லாமன் டிஷ்யூஸ் அப்படின்னு ஒரு டைப் ஆஃப் டிஷ்யூஸ் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ இதுக்காக அதுக்கு ஈரப்பசை தேவைப்படுது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது க்ரீன் கலராக இருக்கு, க்ரீன் கலராக இருந்தால் கண்டிப்பாக அதில் குளோரோஃபில் இருக்கும். ஸோ குளோரோஃபில் இருந்தால் கண்டிப்பாக அது என்ன ப்ராசஸ் ப்ரொடியூஸ் பண்ணோம், ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் பண்ணோம். எதுக்காக ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் நடக்கணும், ஃபார் தி ப்ரிப்பரேஷன் ஆஃப் ஃபுட். ஸோ அதுக்கு தேவையான ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் தேவைப்படுது. ஸோ அதுக்காக அதுக்கு மாய்ஸ்சர் அப்சர்வ் பண்ணிக்குது. ஸோ திஸ் டைப் ஆஃப் பிளான்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரூட் வில் பி ப்ரெசன்ட் அபோவ் தி சாயில். ஸோ இது இஸ் ஆல்சோ மாடிஃபிகேஷன் ஆஃப் ரூட். கிளியர்? ஸோ அதர் திங், மாடிஃபிகேஷன் ஆஃப் ரூட் ஃபார் வைட்டல் ஃபங்க்ஷன்ஸ். வாட் யூ மீன் பை வைட்டல்? உயிர் வாழ தேவையான எல்லா மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் தேவையானது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை தான் வந்து வைட்டல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த பிளான்ட் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான ஃபங்க்ஷன்ஸ் நடக்கணும்னா இந்த ரூட்டு மாடிஃபை ஆகிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்கூட்டா அப்படின்னு ஒரு பிளான்ட். ஸோ இந்த டயக்ராமில் வந்து பார்க்கலாம் அந்த பிளான்ட் எப்படி ஒரு கிளஸ்டராக அப்படி கிளைம்ப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ திஸ் இஸ் அன் பேராசிட்டிக் பிளான்ட். வாட் யூ மீன் பை பேராசிட்டிக் பிளான்ட்? பேராசிட்டிக் பிளான்ட், யூ நோ வெரி வெல், plant or autotrophic in nature, which means which is able to prepare its own food through the process of photosynthesis. So with the help of chlorophyll it can absorb sunlight energy, and with the help of water and minerals present it can prepare its own food through the process of photosynthesis. This is autotrophic mode of nutrition. Whereas cascuta is a plant which follows parasitic mode of nutrition. It absorbs its nutrients from other plant. So in the cascuta enna pannum appadina trees liyum matha plant maliyum padarndu அதில் வந்து ஹாஸ்டேரியா ஆர் சக்கிங் ரூட்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணோன்னா அது எந்த பிளான்ட்டு மேலே வளருதோ அந்த பிளான்ட்டை போய் அது உட்காந்து அதிலிருந்த நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையும் அது அப்சர்வ் பண்ணிக்கும். லைக் இப்போ நம்ம எக்ஸாம்பிள் லைக் மஸ்கிட்டோ எடுத்துக்கோங்களேன். மஸ்கிட்டோ எப்படி நம்ம உடம்புக்குள்ளார வச்சு அந்த அதோடைய நீடில் மாதிரி இருந்து அந்த நம்மளுடைய பிளட் எல்லாத்தையும் சக் பண்ணுது இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் இந்த கஸ்கூட்டாவில் தே ஹாவ் ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர்ஸ் கால்ட் அஸ் ஹாஸ்டோரியா ஆர் சக்கிங் ரூட்ஸ் விச் வில் பெனிட்ரேட் டு த tissues of the host plants and through which it will suck the nutrients from them. So this is one kind of modifications for vital functions. ஸோ இது உயிர் வாழணும் அப்படின்னா இதுக்கு நியூட்ரியன்ஸ் தேவை. அந்த நியூட்ரியன்ஸ் அதால் தன்னைத்தானே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்போ அது நியூட்ரியன்ஸ் எங்கேருந்து கிடைக்கும், இன்னொரு செடிக்கிட்டேருந்து கிடைக்கும். ஸோ அப்போ இன்னொரு பிளான்ட் மேலே அது படர்ந்து அதோடைய சக்கிங் ரூட்ஸ் மூலிமா அந்த ஹோஸ்ட் பிளான்ட்லேருந்து நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையும் இது அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இது எதுக்காகனா அது உயிர் வாழ்கிறதுக்காக. ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் மாடிஃபிகேஷன் ஆஃப் ரூட் ஃபார் வைட்டல் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ தீஸ் ஆர் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ரூட். ஸோ ஒன்ஸ் அகெயின் வில் சி Once again, we'll see about the modifications of root. First thing, modification of root for storage function. For example, we can see in radish, carrot, turnip and beetroot. So from the diagram, you can see this is the modification of root for storage functions. And here you can see the modification of root for mechanical support as like in banyan, sugarcane and beetle. And here this is the modification of root for exchange of gases for the process of breathing or respiration, and this is also for gaseous exchange.
and here you can see the modification of root for vital functions. So these are the different modifications of root. So number root modification la enna na paathirukom, once again number recall panni paakalam. So roots have been modified to store food storage function and for giving mechanical support and for breathing purpose and then for vital functions. So these are the four different modifications of root to perform other functions apart from fixation and absorption of minerals and nutrients. So idu varaikkum purinjidha? So next thing we are going to see about modifications of stem. So or plant la or stem oda main function enava irukum, transferring the water and minerals absorbed from the root to the leaves for the preparation of food. Adukapram food prepare panniyaachu leaves la, and the food matha parts of the plant ku eduthittu poi kudukuradha stem oda function. So in the function oda seethi in addition a silla plant la in the stem vandu ஃபுட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன், முன்னாடி நம்ம பார்த்தோம் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன்னா இன்னொரு பிளான்ட்டு எமர்ஜ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது என்னென்ன மாதிரியான மாடிஃபிகேஷன்ஸ்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வி ஹவ் டூ டைப்ஸ் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம். ஒன் இஸ் ஏரியல் மாடிஃபிகேஷன் அண்ட் சப் ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வி ஆர் கோயிங் டு சி அபவுட் ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸ். அதாவது ஸ்டெம்மோட ஸ்டெம் எப்பயுமே எங்கே இருக்கும், மண்ணு கீழே இருக்குமா மேலே இருக்குமா? மண்ணுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இப்போ மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டெம் என்னென்ன மாதிரியான மாடிஃபையர் இருக்குது? ஸோ மண்ணுக்கு மேலே விச் இஸ் க்ரோயிங் அபவ் தி சாயில், ஸோ ஹவ் இட் ஹாஸ் பீன் மாடிஃபைட் இன் டு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஃபார் இட்ஸ் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபில்லோ கிளாட், யூ கேன் சி இன் தி கேக்டஸ். இந்த செடி பார்த்துருக்கீங்களா, சப்பாத்தி கல்லின்னு சொல்லுவோம், முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த செடி மேலே ஃபுல்லாமே முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் ஃபில்லோ கிளாட். It has thick stem for food production and here the leaves are reduced into spines to reduce transpiration, that is loss of water. So in the cactus mostly it will be growing in the desert areas where there is scarcity of water. Scarcity na enna, water romba romba kammiya irukum. So desert region la water kammiya irukuma adhigama irukuma, kammiya dhaan irukum illaya. So andha mari water romba kammiya irukkudiya edathila dhaan the cactus plant valarum. அப்ப அதோடைய வாட்டர் லாஸ் ஆகாமல் வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா. ஸோ அந்த வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இதோட ஸ்டெம் எப்படி மாடிஃபை ஆயிருக்கு, திக்காஸ்ட் மாடிஃபை ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டெம்மில் எல்லாமே நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா என்ன இருக்கும், வாட்டர் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இதெல்லாம் ஆக்சுவலாக லீவ்ஸாக இருந்திருந்தால் லீவ்ஸ் மூலிமா டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கும், தட் இஸ் லாஸ் ஆஃப் எக்ஸஸ் வாட்டர். எப்பயுமே ரூட் வந்து அப்சர்வ் பண்ணது வாட்டரை, லீஃப் வந்து அந்த வாட்டரை யூஸ் பண்ணி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுது. ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் யூஸ் பண்ணவுடனே தேவையில்லை எக்ஸ்ட்ரா வாட்டர் இருக்கும் இல்லையா, அந்த வாட்டர் எல்லாமே டிரான்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலிமா லீவ்ஸ்லேருந்து வாட்டர் வேப்பராக வெளியே போயிடும். ஆனால் இங்கே ஆல்ரெடி வாட்டர் கம்மியாக இருக்கிறதுனால இருக்கிற வாட்டரை அது சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதனால் இந்த லீவ்ஸ் எல்லாமே என்னவா மாடிஃபை ஆகிருக்கு, ஸ்பைன்ஸ் முட்களாக முள்ளாக மாடிஃபை ஆகிருக்கு. ஸோ அதனால் டிரான்ஸ்பிரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நடக்கும், அதனால் வாட்டர் லாஸ் ரொம்ப மினிமைஸ் பண்ணலாம். ஓகே, so phyllo clad, this is an example for aerial modifications. Here the stem has been modified into phyllo clad for storage of food and water. Also the leaves has been reduced into spines to reduce the loss of excess water. So this is one type of modification of stem. ஸோ சப் ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸ். சப் ஏரியல்னால் என்ன, மண்ணுக்கு பக்கத்தில், ஸோ நிலத்துக்கு பக்கத்தில் என்னென்ன மாதிரி மாடிஃபை ஆகிருக்கு. ஸோ ரன்னர், ஃபர்ஸ்ட் திங் ரன்னர். ஹியர் த ஸ்டெம் க்ரோஸ் லேட்ரலி ஆன் சாயில். ஸோ எப்பயுமே ஸ்டெம் வந்து எரெக்டாக மண்ணுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக போகும். ஆனால் இங்கே வந்து சில பிளான்ட்டில் பார்த்தோம்னா அந்த மண்ணை ஒட்டியே கிளைம்பர் மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ அதுதான் வந்து இட்ஸ் க்ரோஸ் லேட்ரலி ஆன் சாயில். ஸோ அது சாயிலில் வளர்ந்துட்டே இருக்கும்போது அந்த சாயிலை எங்கே ஒரு டிப்பில் டச் பண்ணதோ அந்த இடத்துல அது பிரேக் ஆகும். ஸோ பிரேக் ஆன அந்த நியூ பார்ட்டு மண்ணுக்குள்ளார போய் இன்னொரு நியூ பிளான்ட்டாக வளருது. ஃபார் எக்ஸாம்பிள் வல்லாரக்கீரை, வல்லாரை அப்படின்னு ஒரு கீரை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஞாபக சக்தியை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருப்போம் வல்லாரை கீரைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கீரையில் பார்த்தீங்கன்னா என்னாகும், இந்த டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ ஹியர் த ஸ்டெம் க்ரோஸ் லேட்ரலி ஆன் த சாயில் அண்ட் வென் இட் டச்சஸ் தி கிரவுண்ட் இன் த பார்ட் ஆஃப் தி ஸ்டெம் வில் பி பிரேக்கிங் டவுன் அண்ட் திஸ் பார்ட் வில் பி எமர்ஜிங் ஆஸ் அ நியூ பிளான்ட். ஸோ திஸ் இஸ் ஒன் டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன் ஃபார் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். இது வந்து ஃபுட் ஸ்டோரேஜ்க்காக கிடையாது, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் ஒன்று பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ரீப்ரொடக்ஷனுக்காக இது மாடிஃபை ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் திங் யூ கேன் சி ஸ்டோலன். ஸோ வைல்ட் ஸ்ட்ராபெரிஸ் அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம்லேருந்து பார்க்கலாம். ஹியர் யூ கேன் சி த ரூட்ஸ்
then you can see these short stems and the stem vandu lateral la manna ottiye nagandirukum so endha the part and the manna ottadho andha edathila adu germinate aga mari irundhuchna adu innoru daughter plant ah emerge aayirum so here it has slender branches slender na enna romba melisana kodi branches கிளைகள் ரொம்ப மெல்லிசான கிளைகள் இருக்கும் and it grows upwards then it bends touching the ground and the part where it is touching the ground it gives rise to a new plant example wild strawberry so in the diagram la nammal paathale theriyum inda branches ellame romba romba soft ah slender ah romba mellisa irukum அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம் எல்லாமே பெண்ட் ஆகி வளர ஆரம்பிச்சிரும் ஸோ வளர இடத்துல எங்கெங்கெல்லாம் அந்த கிரவுண்டை டச் பண்ணதோ ஸோ அந்த கிரவுண்டை டச் பண்ணுற இடத்துல அது நியூ பிளான்ட்டாக எமர்ஜ் ஆகிடும் ஓகேவா ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஃபார் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் ஸோ நெக்ஸ்ட் திங் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம்மில் சப்பேரியல் மாடிஃபிகேஷனில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சக்கர் கிரைசாந்திமம் அப்படின்னு ஒரு பிளான்ட் நம்ம பார்த்துருப்போம் ஹியர் ஆல்சோ த ஸ்டெம் இஸ் ஷார்ட் அண்ட் இட் ஹாஸ் வீக் லேட்ரல் பிரான்ச்சஸ் லேட்ரல்னால் என்ன இந்த பக்கம் க்ரோ ஆகுது எப்பயுமே ஸ்டெம் எப்படி க்ரோ ஆகும் அப்ரைட்டாக க்ரோ ஆகும் இங்கே ஸ்டெம் எப்படி க்ரோ ஆயிருக்கு பாருங்கள் சைடாக க்ரோ ஆயிருக்கு ஸோ இது பேர் தான் லேட்ரல் பிரான்ச்சஸ் இட் க்ரோஸ் டயக்னலி அப்வர்ட் அண்ட் ஃப்ரம் ஹியர் இட் கிவ்ஸ் ரைஸ் டு நியூ ஷூட்ஸ் இங்கேருந்து நிறைய சின்ன சின்ன ரூட்ஸ் இருக்குது ஸோ இது எல்லாமே புது புது டிஃப்ரெண்ட் பிளான்ட்டாக வளர்ந்துடும் ஸோ இதுதான் கிரைசாந்திமம் This is also an example for vegetative propagation. Here, sucker is also one kind of modification of stem for reproduction. Next thing, offset. Here you can see the stem in short and thick branch. இது நம்ம மோஸ்ட்லி இந்த ஏரி குளங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா ஐகோர்னியா அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ட்டை பார்த்துருப்போம் ஏரி குளங்கள்லாம் ஒவ்வொருத்துலலாம் இருக்கும் ஸோ இதோடைய லீஃபோட ஏரியல் பார்ட் வந்து மாடிஃபை ஆகிருக்கும் ஸோ இதுவும் ரீப்ரொடக்ஷனுக்காக மாடிஃபை ஆகிருக்கு ஸோ தீஸ் ஆர் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம் ஃபார் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் தேர்ட் திங் அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன் ஸோ மண்ணுக்கு அடியில் அந்த ஸ்டெம் எப்படி மாடிஃபை ஆகிருக்கு மண்ணுக்கு அடியில் ஸ்டெம் இருக்குமா ஃபஸ்ட்டு ஸோ அந்த ஸ்டெம்மு எப்பயுமே மண்ணுக்கு மேலே தான் இருக்கும் ஆனால் சில சமயம் அந்த ஸ்டெம் வந்து மண்ணுக்கு அடியிலையும் வளர்ந்து அது மாடிஃபை ஆகிருக்கு ஸோ ஹியர் த ஹோல் ஸ்டெம் வில் பி பரீட் அண்டர் கிரவுண்ட் ஃபார் டெஃபினட் க்ரோத் எதுக்காகனா ஃபார் ஸ்டோர் ஃபுட்டு ஓகே நம்ம ரூட் எப்படி ஃபுட் ஸ்டோரேஜ் பண்ணதோ அதே மாதிரி செம்மோ சில சமயம் எக்ஸஸ் ஸ்டார்ச்சை வந்து ஸ்டோர் பண்ணிக்குது ஸோ அது எப்பயுமே ஃபுட்டை ஸ்டோர் பண்ணிச்சுன்னா என்ன ஷேப்பில் இருக்கும் ஸ்வாலன் அண்ட் திக் ஷேப்பில் இருக்கும் ஸோ லெட்டர் சி ஒன் பை ஒன் ஃபர்ஸ்ட் திங் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம் ஃபார் ஸ்டோரேஜ் ரைசோம் ஸோ கேன் யூ சி ஃப்ரம் த டயக்ராம் இது என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியுதா டர்மரிக் இஞ்சி பார்த்துருப்போம் அண்ட் டர்மரிக் பார்த்துருப்போம் மஞ்சள் மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவோம் ஸோ நம்ம எப்பயும் பொங்கல் டைமில் மஞ்சள் கொத்தோடு இருக்கும்போது அந்த மேலே பார்த்திங்கன்னா அந்த லீஃப் இருக்கும் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தான் இந்த மஞ்சள் வந்து வளர்ந்துருக்கும் மண்ணுக்கு அடியில் தான் வளர்ந்துருக்கும் பட் ஆக்சுவலி அது ரூட்டாக அது ரூட் கிடையாது இட்ஸ் அ மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஹியர் அண்ட் ரைசோம் இஸ் அன் அண்டர் கிரவுண்ட் மீன்ஸ் விச் க்ரோஸ் அண்டர் தி கிரவுண்ட் இட் இஸ் அ திக் ஸ்டெம் வித் நோட்ஸ் அண்ட் இன்டர்நோட்ஸ் ஸ்டெம்மில் எப்பயுமே நோட்ஸ் அண்ட் இன்டர்நோட்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும் அண்ட் இட் ஹஸ் ஸ்கேல் லீவ்ஸ் இட் க்ரோஸ் ஹரிசோன்டலி இட் இன்ரெகுலர் ஷேப் அண்ட் இட் ஹாஸ் பட்ஸ் அண்ட் ஈச் பட் வில் பி கிவிங் ரைஸ் டு நியூ ஸ்டெம் அண்ட் லீவ்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக் ஸோ இந்த ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக்கில் பார்த்திங்கன்னா ஸ்டெம் வந்து மண்ணுக்கு அடியில் போயிட்டு அது ரொம்ப திக்கன் ஆகிடும் திக்கன் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்கேல் லீவ்ஸ் வந்து ஹரிசான்டலாக க்ரோ ஆகும் அண்ட் இட் வில் பி இர்ரெகுலர் இன் ஷேப் அதுலேருந்து நிறைய குட்டி குட்டி பட்ஸ் ஃபார்ம் ஆகும் அண்ட் ஈச் பட் வில் பி டெவலப்பிங் இன் டு அ நியூ ஸ்டெம் அண்ட் லீவ்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக் ஸோ இந்த ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக்கில் ஸ்டோர் ஆகிருக்கிறது எல்லாமே ஸ்டார்ச் அப்படிங்கிற ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல் ஓகேவா ஸோ திஸ் இஸ் ஒன் கைண்ட் ஆஃப் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஃபார் ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட் செகண்ட் திங் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம்மில் ஸ்டோரேஜ்க்கு காம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கருணை கிழங்குன்னு ஒரு வீட் கிழங்கு நம்ம பார்த்துருப்போம் அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் கருணை கிழங்குன்னு சொல்லிட்டு ஸோ தட் இஸ் கால் கோலகேஷியா திஸ் இஸ் ஆல்சோ வில் பி ரவுண்ட் இன் ஷேப் பார்க்க வந்து இது பொட்டேட்டோ இருக்கு இல்லையா உருளைக்கிழங்கு இருக்குல்ல அந்த மாதிரியே இருக்கும் பட் ஆனால் இது எங்கே க்ரோ ஆகும் கிழங்கு அப்படின்னாலே மோஸ்ட்லி அது எங்கே க்ரோ ஆகும் மண்ணுக்கு அடியில் க்ரோ ஆகும் ஸோ இந்த கருணக்கிழங்கு அப்படிங்கிறதும் மண்ணுக்கு அடியில் தான் க்ரோ ஆகும் பட் ஆக்சுவலி இது ஒரு ஃப்ரூட் கிடையாது ஒரு வெஜிடபிள் கிடையாது திஸ் இஸ் அன் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஸோ காம் திஸ் வில் பி ரவுண்ட் இன் ஷேப் ஃப்ளாட் அண்ட் டாப் அண்ட் பாட்டம் ஸோ பொட்டேட்டோ நம்ம பார்த்துருப்போம் ரவுண்டாக இருக்கும் மேலேயும் கீழேயும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும் ஸோ அதே மாதிரி தான் இந்த கருணக்கிழங்கும் இருக்கும் இட் வில் பி ரவுண்ட் இன் ஷேப் அண்ட் ஃப்ளாட் இன் டாப் அண்ட் பாட்டம்
This is in condensed form of rhizome, and it has one or more buds, and each bud will be developing into a new daughter plant. So நம்ம முன்னாடியே வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன்ல பொட்டேட்டோல பார்த்திருக்கோம் இல்லையா, பொட்டேட்டோல ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும், அந்த பட் மாதிரி ஃபார்ம் ஆகும், தட் இஸ் கால்ட் அஸ் ஐஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஈச் பட் வில் பி டெவலப்பிங் இன்டு அ நியூ பிளான்ட். அதே மாதிரி தான் தீஸ் டாட்டர் பிளான்ட்ஸ் வில் பி அரைசிங் ஃப்ரம் தி பட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் கொலகேஷியா. ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஒன் டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஃபார் ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட். ஹியர் ஆல்சோ யூ கேன் சி டியூபர், நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சது. பொட்டேட்டோ நம்ம வீட்டில் ஒரு 1 week ஆர் 10 days ஆயிடுச்சுன்னா, இந்த பொட்டேட்டோ மேலே நிறைய நம்ம இந்த மாதிரி ஸ்டெம் மாதிரி ஒரு அவுட் க்ரோத்ஸ் நம்ம பார்க்கலாம். இதுதான் ஐஸ் ஆஃப் தி பொட்டேட்டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நம்ம இந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி மண்ணுக்குள்ளார வச்சோம்னாலே பொட்டேட்டோ பிளான்ட் வளர்க்க முடியும் நம்மளால். ஸோ திஸ் இஸ் அன் எலாங்கேட்டட் ஸ்பெரிக்கல் ஷேப் அண்ட் இட் ஹாஸ் மெனி டார்மண்ட் பட்ஸ், தட் இஸ் கால்ட் அஸ் ஐஸ். And if you cut this part alone and if you plant in the soil, it will be growing into a new plants. So tuber, example potato. So potato is an example of a tuber. So நல்லா தெரியும், பொட்டேட்டோ இஸ் ரிச் இன் கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ பொட்டேட்டோ சாப்பிட்டா நிறைய நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் சத்து கிடைக்கும். அந்த கார்போஹைட்ரேட்டுங்கிறது என்னது, ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல், தட் இஸ் நத்திங் பட் ஸ்டார்ச். ஸோ ஸ்டார்ச் இஸ் ஒன் ஃபார்ம் ஆஃப் கார்போஹைட்ரேட். ஸோ இந்த பொட்டேட்டோ வச்சு நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் மூலிமா ஸ்டார்ச் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த எக்ஸஸ் அமௌண்ட் ஆஃப் ஸ்டார்ச் வந்து சில சமயங்களில் அந்த ஸ்டெம்மில் அண்டர் கிரவுண்டில் போய் ஸ்டோர் ஆகுது. ஸோ அதனால் பொட்டேட்டோவில் வந்து நிறைய ஸ்டார்ச் இருக்குது, பொட்டேட்டோவில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா, ஸோ பொட்டேட்டோ இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் அ டியூபர். ஸோ நெக்ஸ்ட் திங், மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம். நெக்ஸ்ட்டில் பார்த்தோம்னா பல்ப். ஸோ இந்த பிக்சர்லேருந்து நம்மளுக்கு தெரியும், ஆனியன், ஆனியன் என்னைக்காச்சும் வளர்த்துருக்கீங்களா? ஆனியன் க்ரோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் ஒரு 2 or 3 ஆனியன்ஸ் எடுத்து உங்கள் வீட்டில் பாட் இருந்துச்சுன்னா, அந்த பாட்டில் அந்த மண்ணை கலரிய விட்டு அந்த ஆனியனை உள்ளார வச்சுட்டு மண்ணை க்ளோஸ் பண்ணி தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டிங்கன்னா, ஆஃப்டர் ஒரு 1 week or 10 days கழித்து இந்த மாதிரி நம்ம ஆனியன் க்ரோத் பார்க்கலாம். ஸோ சப்போஸ் ஒரு ஆனியன் மட்டும் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு 10 days கழித்து நீங்கள் அதை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு பஞ்ச் ஆஃப் ஆனியன்ஸ் இருக்கும். ஸோ ஆனியன் இந்த மெத்தடும் ஒரு டைப் ஆஃப் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் தான், டைப் ஆஃப் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆல்சோ அ மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம். ஸோ ஆனியனுங்கிறதும் ஆப்வியஸ்லி இட் இஸ் நாட் அ வெஜிடபிள் ஒரு ஃப்ரூட், இட் இஸ் அ மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம். ஸோ கண்டென்ஸ்டு ஸ்டெம், இட்ஸ் அ டிஸ்க் லைக், டிஸ்க் நல்ல ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இட் ஸ்டோர்ஸ் ஃபுட் இன் ஃப்ளஷி லீவ்ஸ். ஸோ வெங்காயத்தால், மோஸ்ட்லி நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வெங்காயத்தால் அப்படின்னு சொல்லியிருப்போம், அந்த ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல்லை கொடுக்கறது. ஸோ அந்த வெங்காயத்தால்னா இந்த லீஃப் மாதிரி இருக்கு இல்லையா, இது பேர் தான் அந்த வெங்காயத்தால். ஸோ திஸ் அப்பர் பார்ட் ஹாஸ் ஸ்கேலி லீவ்ஸ் அண்ட் இன்னர் பார்ட் ஹாஸ் ஃப்ளஷி லீவ்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஞ்சர் அண்ட் ஆனியன். ஸோ ஆனியன் நம்ம பார்க்கலாம். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ அன் மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஃபார் ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட். ஓகே, ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுதா? ஸோ மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம், ஸோ வி ஹாவ் 3 types ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம். ஒன் வந்து ஏரியல் மாடிஃபிகேஷன், செகண்ட் திங் சப் ஏரியல் மாடிஃபிகேஷன், அண்ட் தேர்ட் திங் அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன். ஸோ இன் ஏரியல் மாடிஃபிகேஷன் வி ஹாவ் சீன் தி எக்ஸாம்பிள் ஆஃப் ஃபில்லோக்ளாட், அண்ட் சப் ஏரியல் மாடிஃபிகேஷன் வி ஹாவ் சீன் 4 types, ரன்னர், ஸ்டோலன், சக்கர் அண்ட் ஆஃப்செட் ஃபார் தி ப்ராசஸ் ஆஃப் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். And underground modification, we have seen rhizome, comb, tuber and bulb for the storage of food. Okay, so these are the modifications of stem. So stem, apart from its transportation function, it performs various other functions like for meant for vegetative propagation and for storage function. Okay, so this is all about the modifications of stem. Last, we are going to see about modification of leaf. So, in a plant, the main function of a leaf is to prepare its own food through the process of photosynthesis. But in some of the plants, the leaf has been modified to perform various other functions in addition to photosynthesis. So, let us see one by one in detail. Here, we have already seen in case of cactus, this has been modified into spines. This is succulent part. Succulent na enna, nariya thanni irukum, thandu paathirukingala, neenga thandu paathina andha thandu eduthu cut panninga adu epdi irukum, nariya thanni da irukum, andha thandla full ah me nariya thanni da irukum. So adhe maari dhaan andha stem vandu spines ah modify a irukku, and it is very succulent. எதுக்காக அப்படின்னு, டு பெர்ஃபார்ம் தி ஃபங்க்ஷன் ஆஃப் ஃபோட்டோசிந்தசிஸ். ஆப்வியஸ்லி இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது, இது க்ரீன் இன் கலர், க்ரீன் கலர் இருந்துச்சுனாலே குளோரோஃபில் இருக்கும். ஸோ குளோரோஃபில் இருந்துச்சுனாலே ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் கண்டிப்பாக நடக்கும். அண்ட் எக்ஸாம்பிள் ஓப்பன்ஷியா. ஓகே, நெக்ஸ்ட் திங்,
tendrils. So tendrils ங்கிறது ஒரு ஸ்மால் ஸ்லெண்டர் பிரான்ச் லைக் ஸ்ட்ரக்சர் அரைசிங் ஃப்ரம் த லீஃப். ஸோ லீஃப் வந்து லீஃப்லேருந்து சில சமயம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கொடியாட்டம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அந்த கொடி மாதிரி பிரசன்ட் இருக்கும். ஸோ திஸ் இஸ் மென் ஃபார் சப்போர்ட். ஸோ இது வந்து படர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ கிளைம்பர்ஸ் படர்ந்து போகிறது. ஸோ இதனால் இந்த செடியினால் நேராக நிற்க முடியல, இதுக்கு வந்து சப்போர்ட் தேவை. ஸோ அது சப்போர்ட்டுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது இன்னொரு செடியோ இல்லை ஏதாவது ஒரு கம்பு இல்லை ஒரு கோல் இருந்துச்சு ஒரு ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா அதை பிடிச்சிட்டு இது படர்ந்து போயிட்டுருக்கும். ஸோ கிளைம்பர்ஸ் தீஸ் ஆர் எலாங்கேட்டட் ஸ்ட்ரக்சர். Example, Gloriosa superba. Here the leaf tips has been modified into tendrils. And Pisum sativum, பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த செடியை நீங்கள் வளர்த்தி பார்த்தீங்கன்னா த டெர்மினல் லீஃப்லெட்ஸ் வில் பி டெவலப்பிங் இன்டூ அ டென்ட்ரல்ஸ் ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட். ஸோ அது ஒரு சப்போர்ட்டுக்காக வேண்டி அந்த லீஃப் வந்து டென்ட்ரல்ஸாக மாடிஃபை ஆயிருக்கு. ஸோ திஸ் இஸ் ஒன் கைண்ட் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் இன் லீஃப். Next type of modifications in leaf is phyllode. Here the petioles, petioles na nammal theriyum, the broad portion of the leaf is called as attached irukku illaya, so that portion is called as petiole. So petiole is the place where the leaf attaches to the stem. So in the petiole la undu arise agakudiyadha the phyllode abdingiradhu. This is also meant for photosynthesis function. For example, acacia auriculiformis abdingra plant la in the modification na namba paakalam. Here you can see the normal leaf, but normal leaf has been modified into a leaf stalk, the stalk of the leaf and the part of the leaf which is attaching to the stem, other than stalk of the leaf than by petiole nu solluvom. So in the petiole nalla expand a irukku in the function kaga, photosynthesis function kaga, okay. அண்ட் இந்த பிக்சர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் அன் இன்செக்டிவோரஸ் பிளான்ட். ஸோ பிளான்ஸ் எப்பயுமே ஆட்டோட்ராஃபிக் மோட் ஆஃப் நியூட்ரிஷனை தான் ஃபாலோ பண்ணோம், தானே ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கும். பட் இன் சம் பிளான்ட் லைக் இந்த நெப்பந்தஸ் அதில் பார்த்தீங்க அப்படின்னா வீனஸ் ஃப்ளைட்ராப் இந்த மாதிரி பிளான்ஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து எங்கே க்ரோ ஆகும்னா நியூட்ரியன்ட்டு டெஃபிஷியன்ஸ் ஆயிலில் தான் க்ரோ ஆகும். ஸோ அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸாக ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் மூலிமா மட்டும் அது தன்னால் ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியாது. ஸோ இன் அடிஷன் அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே எங்கேருந்து எடுத்துக்கும் அப்படின்னா இன்செக்ட்ஸை டைஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கும். ஸோ இன்செக்ட்ஸை சாப்பிட்றதுனால தான் இதை கார்னிவோரஸ் பிளான்ஸ், யூ நோ வெரி வெல் கார்னிவோரஸ் அப்படின்னா விச் டிபெண்ட் அப்பான் அதர் அனிமல்ஸ் ஃபாரஸ்ட் ஃபுட். ஸோ இன்னொரு இன்செக்டை எடுத்து சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணி வளரக்கூடிய ஒரு வித்தியாசமான பிளான்ட்டு தான் இந்த ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸாம்பிள் நெப்பந்தஸ் அண்ட் வீனஸ் ஃப்ளை ட்ராப். ஸோ திஸ் வில் பி க்ரோயிங் இன் நைட்ரோஜன் டெஃபிஷியன்ட் சாயில். So this will be attracting insects and the walls of this plant will contain digestive enzyme which can digest the insects, and once when it digests the insects it can extract nitrogen from them. So the nutrient deficient ana soil nitrogen deficient ana soil irukkuradunala and the nitrogen compensate pandrathukaga enna pannuvom insects digest panni and the insects konnu and the insects digest panni and the insects la irundhu varakudiya nitrogen absorb panni uyir vaazhndirukkom. Mostly idella romba deep forest la namba paakalam like na Amazon forest ஃபாரஸ்ட் அந்த மாதிரி ஃபாரஸ்டில் இந்த வீனஸ் லைட் ஃப்ளை ட்ராப் அண்ட் நெப்பந்தஸ் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம், ஓகே. ஸோ திஸ் இஸ் அபவுட் தி மாடிஃபிகேஷன் ஆஃப் லீஃப். ஸோ த லீஃப் ஹாஸ் பீன் மாடிஃபைட் டு பர்ஃபார்ம் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஃபார் ஃபோட்டோசிந்தசிஸ் அண்ட் ஃபார் மெக்கானிக்கல் சப்போர்ட் அண்ட் ஃபார் ஸ்டோரேஜ். ஸோ இதெல்லாம் என்னவா மாடிஃபைடாக இருக்குது, லீஃப் இஸ் ஸ்பைன்ஸ் டென்ட்ரல்ஸ் ஃபில்லோட் and traps. So these are the four kinds of modifications of leaf. So previously we have seen what is meant by asexual reproduction, that is vegetative reproduction na enna appdin paathom, and next thing modifications of root, modifications of stem and modifications of leaf, okay. So together in this picture we can see the modifications of root, modifications of stem and modifications of leaf. So first thing, modification of root for storage function, for mechanical support, for gaseous exchange and for vital functions, that is the sucking roots. And this is modification of stem, aerial modification, subaerial modification, underground modification. There are modification of leaves, spines, tendrils, field load and traps. So this is the concept map of this lesson. ஸோ கான்செப்ட் மேப்னா என்ன, இந்த லெசனில் இருக்கிறத ஷார்ட் பண்ணி இதை பார்த்தாலே இந்த லெசனில் நம்ம என்னென்ன இது வரைக்கும் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஓகே சில்ட்ரன், ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் தி மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் பிளான்ட். ஸோ கன்க்ளூஷன், ஸோ வித் திஸ் வில் வைண்ட் அப். ஸோ ஃப்ரம் திஸ் லெசன் வாட் ஆர் த திங்ஸ் வி ஹாவ் லேர்ன்ட். ஸோ இந்த ப்ரீவியஸ் வீடியோ வி ஹாவ் சீன் அபவுட் தி பார்ட்ஸ் ஆஃப் அ பிளான்ட் அண்ட் பார்ட்ஸ் ஆஃப் அ ஃப்ளார், டைப்ஸ் ஆஃப் ஃப்ளார், பாலினேஷன் அண்ட் ஃபர்டிலைசேஷன். And in this video, we have seen the methods of asexual reproduction and modification of plant
parts. So with this we wind up the lesson, we'll wind up the class also with this. So keep watching, keep listening. Thank you. Have a nice day.